ஆக்சுவலாக நேற்று இன்னைக்கு நாளைக்கு தூக்கி போட்டுரு. இந்த பிரச்சனையே இந்த ஒரு விஷயந்தான். இந்த நேற்று இன்னைக்கு நாளைக்கு தூக்கி போட்டினா நீ முன்னேறிடுவேன். சிரிப்பாக இருக்குதுல்ல. ஆக்சுவலாக நாளைக்கு இதை பண்ணியிருக்கலாமோ, நேற்று இதை பண்ணியிருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் விட்டு இன்றைக்கி இப்போது இது எதை மாற்றினாலும் எதை செய்யினாலும் இன்றைக்கே முடிச்சிரு. சிம்பிளாக சொல்கிறேன் கேளு. உன்னோடைய ட்ரீம்க்காக நீ ஹார்ட் ஒர்க் பண்ணலன்னா அடுத்தவங்களுடைய ட்ரீம்க்காக நீ ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். லிட்ரலாக ரிஸ்க் இல்லாமல் லைஃப் இல்லை. ரிஸ்க் எடுங்க லைஃப்பில். அதாவது ரெண்டே விதமான மக்கள் தான் இருக்காங்க இந்த உலகத்தில். ஒன் ஆர் ஃபாலோவர்ஸ் அண்ட் அதர் லீடர்ஸ். ஆல்வேஸ் ட்ரை டு பி லீடர் அண்ட் யூ வில் நெவர் பி யங் அகெயின். ஹவ் வில்ஸ் யூ லேர்ன் வென் யூ டோன்ட் கோ டு த ராங் டைரெக்ஷன்? ராங் டைரெக்ஷன் போகிறது தப்பு இல்லை, பட் ஆனால் யூ நெவர் டூ இட் அகெயின். வென் யூ டிட் மிஸ்டேக், அது தப்புன்னு தெரிய சொல்ல நீங்கள் மறுபடியும் அந்த தப்பை பண்ணக்கூடாது. என்ன வேலை செய்கிறோன்னு முக்கியம் இல்லை, ஆனால் நம்ம செய்கிற வேலை அடுத்தவங்களுக்கு நம்ம மேலே ஒரு மரியாதை கொடுக்கும். பை த வே, நீ மட்டும் இம்ப்ரூவ் ஆகாத, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணு, அவங்களும் அப்டேட் ஆகட்டும்.